வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா MF241 DI மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி மட்டும் இல்லைங்க, வண்டி கூட சேர்த்து ஒரு வாட்டர் டேங்கரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2009 மாடல். ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 42 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. நார்மல் ஸ்டேரிங்கில் வருதுங்க. நார்மல் பிரேக்கு, டோல் கிளச் ஆப்ஷன்னு இந்த வண்டி வருது. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் இருக்குங்க, டாப் இருக்குது, ஊக்கு பெட்டு, கை செட்டு, சைடு சேர்ந்து ஃபுல் செட்டிங்ஸோடு வருது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பெரிய டயர் வந்து பட்டன் டயர் தான், ஃபுல் டயர் கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான், 85 to 90% இருக்குது. புக் கண்டிஷன் பார்க்கும்போது 3 ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கரண்டில் இல்லைங்க, எப்சி வந்து கரண்டில் இருக்குது. டேங்கரும் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சஸ் டேங்கர் தாங்க, 6000 லிட்ரு. சேஸில் வெல்டு கிராக் இல்லைங்க. டேங்கர் நல்லா அரிப்பு இல்லாமல் சுத்தமாக தான் இருக்குது. டயர் வந்து 1020 சைஸ் டயர் போட்டிருக்காங்க. அரை டயர் கண்டிஷன் இருக்குது.